இந்த மண் எங்களுக்கு ஒரு நிலப்பரப்பு மட்டுமல்ல, இது எங்கள் தாய் நாடு, எங்கள் அடையாளம், எங்கள் உயிர். இன்று நாம் சுதந்திரமாக சுவாசிக்கிறோம் என்றால் அதன் பின்னால் வழி நிறைந்த பெருமிதரும் நீண்ட வரலாறு ஒன்றிருக்கிறது. ஒரு காலத்தில் இந்த தாய் நாடு போர்த்துகேய, ஒல்லாந்தர், பின்னர் ஆங்கிலேய ஆட்சியின் கீழ் அடிமைத்தனத்தின் சங்கிலியில் கட்டப்பட்டிருந்தது. 1815 ஆண்டு கண்டி உடன்படிக்கையுடன் இந்த மண் முழுவதும் ஆங்கிலேய ஆட்சிக்குள் சென்றது. நம் மக்களின் முடிவுகள் நம் கைகளில் இல்லை. நம் கனவுகள் கூட அனுமதி கேட்டுத்தான் பிறந்த காலம் அது. ஆனால் அந்த இருட்டிலும் சுதந்திரம் என்ற ஒரு வெளிச்சம் அணையவில்லை. 1931 ஆண்டு டொனமூர் அரசியலமைப்பு மக்களுக்கு வாக்குரிமை கொடுத்தது. இந்த நாடு உங்களுடையது என்று சொல்லப்பட்ட முதல் அரசியல் அடையாளம் அது. 1947 ஆண்டு சோல்பெரி அரசியலமைப்பு சுயாட்சிக்கான கதவை முழுமையாக திறந்தது. அந்த கதவின் வழியாக 1948 பிப்ரவரி மாதம் 4 எமது தாய் நாடு இலங்கை ஒரு சுதந்திர நாடாக உலகின் முன் தலைநிமிர்ந்து நின்றது. அந்த சுதந்திரம் ரத்தம் சிந்திய போரால் கிடைக்கவில்லை. அது அறிவால், அமைதியால், பொறுமையால் பெற்றெடுக்கப்பட்ட ஒரு உரிமை. டி.எஸ். சேனநாயக்க மற்றும் பல அரசியல் தலைவர்கள் மக்களின் நம்பிக்கையை ஒரு தேசமாக மாற்றினார்கள். அந்த நாள் ஒரு கொடி உயர்ந்த நாள் மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் கௌரவம் மீண்டும் பிறந்த நாள். இன்று சிங்களம், தமிழ், முஸ்லிம், கிறிஸ்தவம் என்ற பெயர்கள் எதுவாக இருந்தாலும் இந்த மண் நம்மை அனைவரையும் இளைஞர்கள் என்றே அழைக்கின்றது. இந்த பயணத்தில் சோதனைகளும் இருந்தன, வழிகளும் இருந்தன. இந்த தாய்மண் எங்களை ஒருபோதும் கைவிட்டு விடவில்லை. இன்றும் தேசிய கொடி பறக்கும் போது மாத்தட்டி கொள்கின்றோம். கண்களில் அறியாமலே ஈரம் தோன்றுகிறது. ஏனெனில் தாய் நாடு இலங்கை என்பதில் நாம் பெருமிதம் கொள்கிறோம். சுதந்திரம் கொண்டாடுவதற்கான ஒரு நாள் மட்டுமல்ல, அது பாதுகாக்கப்பட வேண்டிய கட்டாய பொறுப்புடன் கூடிய ஒற்றுமையை வளர்க்க வேண்டிய ஒரு கனவு. இந்த சுதந்திர தினத்தில் பிரிவை பிடித்து ஒற்றுமையை தேர்வு செய்வோம். வெறுப்பை மறந்து அன்பை காட்டுவோம். நாளைய இலங்கை நம் கைகளில்தான், நம் எண்ணங்களில்தான், நம் ஒற்றுமையில்தான். 78வது இலங்கையின் சுதந்திர தினத்தை கொண்டாடும் அனைத்து இலங்கை வாழ் மக்களுக்கும் மரியாதையும் பெருமிதமும் உணர்ச்சியும் கலந்த வெளிச்சம் மீடியாவின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.